ஸ்க்ரீன்ப்ளே டியூட்டோரியல்ல நம்ம நிறைய டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன் பாருங்கள். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக வந்து புரியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ப்ரீ ப்ரொடக்ஷனில் பண்ணுற ஸ்டேஜஸ் என்னென்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டேஜுக்கு முன்னாடி டெவலப்மெண்ட்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கும். நான் வந்து 5 ஸ்டேஜஸ் ஆஃப் ஃபிலிமேக்கிங்கை பற்றி போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக வந்து புரியும். இதுக்கு முன்னாடி டெவலப்மெண்ட்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் ப்ரீ ப்ரொடக்ஷன். இந்த ப்ரீ ப்ரொடக்ஷனில் ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த ஸ்கிரிப்டை வந்து ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இந்த ஸ்கிரிப்டை வந்து அந்த டேரக்டர் படிப்பாங்க, அதுக்கப்புறம் கேமராமேன் படிப்பாங்க, எடிட்டர் படிப்பாங்க, ப்ரொடியூசர் படிப்பாங்க. படிச்சுட்டு இது என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ணலாம், என்னென்ன சீன் டெலீட் பண்ணலாம், என்னென்ன எடிட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இவங்க எல்லாமே சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. ஃபைனலியாக ஒரு ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணுவாங்க. இந்த எடிட் டெலிட்டுன்றது படம் எடுத்ததுக்கப்புறமா வரும். இது வந்து படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ரைட்டிங்லேயே வந்து பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு ப்ராசஸ். ரெண்டாவது வந்து ஸ்டோரி போர்டு அண்டு ஷார்ட் லிஸ்ட். ஸ்டோரி போர்டுன்றது எதுக்காக பண்ணுறாங்கன்னா சினிமாட்டோகிராஃபருக்கு புரியும், ஆர்ட் டைரக்டர்லாம் புரியும், என்ன நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்றது அவங்களுக்கு புரியுன்றதுக்காக, அந்த டெக்னீஷியன்ஸ்க்கு புரியுன்றதுக்காக தான் ஸ்டோரி போர்டு வந்து அந்த டேரக்டர் வந்து பண்ணுறாரு. நானே கேமராமேனாக பண்ணுறதால எனக்கு ஸ்டோரி போர்டு வந்து தேவையில்லை. ஆனால் இருந்தாலும் நான் வந்து அந்த பிளாக்கிங் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் நான் ரைட் பண்ணி வச்சுப்பேன். ஸோ எந்த இடத்துல கேமரா ப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டோரி போர்டு வந்து நீங்கள் வந்து அஃபிஷியலாக ஒரு கேமராமேன் எல்லாருமே இருக்காங்க, ஃபிலிம் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் பண்ணுறீங்க, ஹை பட்ஜெட்டில் பண்ணுறீங்கன்னா ஸ்டோரி போர்டு வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு அதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸ்டோரி போர்டு வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்ட் வந்து இந்த ஷார்ட் டிவிஷன் எப்படி பண்ணணும்னு நான் தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஃபிலிம் எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அங்கே வந்து என்ன ஆங்கிள் வைக்கணும், என்ன ஷார்ட் எடுக்கணுன்றதை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணாமல் முன்னாடியே நீங்கள் வந்து ப்ரீ பிளான்டாக வந்து இருப்பீங்க. ஃபைண்ட் த ரைட் க்ரூ. இது எதுக்குன்னா இந்த சினிமாட்டோகிராஃபர் நீங்கள் கரெக்டாக உங்கள் படத்துக்கு யார் தகுதியானவரோ அவரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும், எடிட்டரை சூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர், அதுக்கப்புறம் ஸ்டண்ட் மாஸ்டரு, அதுக்கப்புறம் மேக்கப் போடுறவங்க, இவங்க எல்லாமே ஒரு நல்ல பக்காவான ஒரு டீம் மெம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். நல்ல நல்ல டெக்னீஷியன்ஸ்லாம் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், நல்ல ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாமே வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். இது வந்து தேர்டு ப்ராசஸ். ஃபோர்த் வந்து லொக்கேஷன். இப்போ நீங்கள் ஸ்கிரிப்ட்லாம் படிச்சிட்டிங்க. இந்த ஸ்கிரிப்ட்லாம் பண்ணதுக்கப்புறமா ஒரு சில லொக்கேஷன்லாம் நீங்கள் நேரில் போய் பார்க்கலாம். இதெல்லாம் முக்கியமான சீன், இதுக்கெல்லாம் லொக்கேஷன் வந்து இம்பார்ட்டன்ட்ல மாதிரி இருக்கும். ஸோ லேண்ட்ஸ்கேப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்துட்டு இதுக்கெல்லாம் இந்த சீன் நீங்கள் எடுத்தால் நல்லா வரமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அந்த லொக்கேஷன்லேயே வந்து நீங்கள் இருக்கணும். ஒரு டேரக்டராக இருக்கீங்கன்னா அந்த லொக்கேஷனில் நீங்கள் இருந்துட்டு எப்படிலாம் எடுக்கலாம் அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ணணும். லொக்கேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து லொக்கேஷன் மேனேஜர் உங்களுக்கு இருப்பார். அவங்க வந்து உங்களுக்கு லொக்கேஷன் சஜஸ்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஒரு டேரக்டர் நீங்கள் சின்ன வயசு சைல்டுஹுட்லேருந்து இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, ஒரு சில ஷார்ட்ஸ் இங்கே எடுத்தால் நல்லா இருக்கும்னு யோசிச்சிருப்பீங்களா, அப்படி கூட நீங்கள் லொக்கேஷன் போய் பார்க்கலாம். லொக்கேஷன் பார்க்குறதும் ப்ரீ ப்ரொடக்ஷனில் வரும். அதுக்கப்புறம் ப்ராப்பர் பட்ஜெட். முதல்ல ஒரு ஸ்டோரி கேட்டேன், ஒரு பட்ஜெட் வந்து ப்ரொடியூசர் வந்து நினச்சிருப்பார் இவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் கேமராமேன் கிடச்சிட்டாங்க, எல்லா டெக்னீஷியனும் கிடச்சிட்டாங்க, எல்லாமே கிடைக்கும் போது இப்போ ஒரு ப்ராப்பர் பட்ஜெட் வந்து இந்த படத்துக்கு இவ்வளோ ஆரம்பித்து இவ்வளோ முடியும்னு ஒரு ப்ராப்பர் பட்ஜெட் போடுற ப்ராசஸும் இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயே வந்து நடக்கும். அதுக்கப்புறம் சூஸ் எக்யூப்மெண்ட். இப்போ நீங்கள் ஒரு வீடு எடுக்கிறீங்க, அந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ ரெண்டல் கொடுக்கணும், எந்த இடத்துல எடுக்கணும், எவ்வளோ நாள் அந்த வீடு வந்து கிடைக்கும், அதுக்கப்புறம் ஸ்மோக்கிங் எஃபெக்ட்லாம் யூஸ் பண்ணுவீங்களா, அந்த எக்யூப்மெண்ட்டு, ப்ராப்பர்ட்டிஸ், இது எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணி முன்னாடியே வச்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ சிவாஜி படத்தில் அந்த நைஃப் வந்து வித்தியாசமாக இருக்கும். இதெல்லாம் முன்னாடியே அவங்க சூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ கரெக்டாக அந்த எக்யூப்மெண்ட்டாக நீங்கள் முன்னாடியே அந்த படத்துக்கு தேவையான முக்கியமான எக்யூப்மெண்ட்லாம் நீங்கள் முன்னாடி வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கேஸ்டிங். இந்த கேஸ்டிங்ன்றது ஒரு படத்தோட 75% சக்ஸஸும் இந்த கேஸ்டிங் தான். ஒரு ஆக்டர் தான் உங்களோட ஸ்டோரியை வந்து விஷுவலாக கன்வே பண்ண போகிறாரு, அவர் தான் விஷுவலாக தான் சொல்ல போகிறாரு. அதெல்லாம் கரெக்டாக இந்த கதாபாத்திரத்துக்கு சூஸ் ஆவார் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அவர் வந்து போடுங்க. அப்படி இல்லைன்னா இவரை போட்டால் பப்ளிசிட்டி கிடைக்கனாலும் இவர் வந்து இங்கே போடலாம். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஒரு படத்தோட பட்ஜெட் வந்து இப்போ ₹100 பட்ஜெட்டுன்னு வச்சுக்கோங்க, இதில் ₹95 ஒரு ஆக்டர் வந்து வாங்குறாருன்னா அந்த ஆக்டரை நீங்கள் போட்டிங்கன்னா அவருக்கு பப்ளிசிட்டி உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் படம் கிடைக்கும்னா நல்லா ரீச் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ₹95 அவருக்கு கொடுத்துட்டு ₹5 நீங்கள் வந்து படம் எடுக்கிறதுக்கான வழிகள் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ₹100 போட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஆர்டிஸ்ட்டை வச்சு எடுத்தீங்கன்னா யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. அந்த ₹5 போட்டு இருக்கிறத வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஸோ இதான் கான்செப்ட் தான். சும்மா ₹5 ஒரு கோடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 லட்சம் 20 லட்சம் உங்களுக்கு கிடச்சின்னா அந்த 20 லட்சம் 10 லட்சம் வச்சு நல்ல ஆர்டிஸ்ட் வச்சு நீங்கள் எடுங்க. ஒரு அட்டக்கத்தி மாதிரியான ஃபிலிம்ஸ்லாம் நான் சொல்கிறேன், காதல் அட்டக்கத்திலாம். அதுக்கப்புறம் ரிகர்சல். இந்த ரிகர்சல்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ப்ராசஸ். நான் ரிகர்சல் எப்படி பண்ணணும், எப்படி ஆடிஷன் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் பேசியிருக்கேன் தனியாக. அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். ஏன்னா அது இல்லாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா செம்மையாக வந்து அடி வாங்கும் உங்கள் ஃபிலிம்ஸில். நான் நாகர்கோவில் ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன், ரிகர்சல் பண்ணாமல் நான் போயிட்டேன். அதனால் ஒரு டேக் எடுக்கும்போது மணி 11 ஆச்சு, மதியம் முடியும் போது ஈவினிங் 6 ஆச்சு. நான் 3 மணிக்கு வேறு ஷூட்டில் வேறு ஷார்ட் எடுக்கலாம்னு நினச்சேன், வேறு ஒரு இடத்துல. ஆனால் அது எடுக்க முடியாமல் போயிடுச்சு. 6 மணி ஆச்சு, 11லேருந்து 6 மணி ஆச்சு. 7 மணி நேரம் பண்ணி கூட அந்த ஷார்ட் வந்து சரியாக வரல. இதுவே ரிகர்சல் நான் பண்ணியிருந்தேன்னா அந்த ஆர்டிஸ்ட்டை முன்னாடி வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, நல்லா இருந்திருக்கும். அந்த ரிகர்சல் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்ததால் மிஸ்டேக் ஆகிடுச்சு. முன்னாடி ரிகர்சல் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ வந்து பண்ணிவிடுங்க. இதான் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டேஜஸ். இப்போ நான் வந்து இண்டிபெண்டன்ட் ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், வெப் சீரிஸ் பண்ணியிருக்கேன், ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டேஜஸ் தான் நான் சொல்கிறேன். இது வந்து ஃபிலிம்க்கு மேபி மாறுபடலாம், அது எனக்கு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச ப்ரீ ப்ரொடக்ஷனோட ஸ்டேஜஸ் தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, ஏதாவது டாப்பிக்கை பற்றி நான் பேசணுன்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு டாப்பிக்கில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.